Welcome to Plus 2 Business Maths. Second chapter, Integral Calculus. 2.1, the examples, exercise we have done already. Very simple problems. And you have learned a few techniques, how to integrate it. Now, 2.2, the examples on the 2.9 and the 2.15. ஒரு ஏழு க்வெஸ்டனும் எக்ஸைஸ் 2.2 ஒரு எட்டு க்வெஸ்டனும் ஆக டோட்டலாக 15 க்வெஸ்டன்ஸ் இருக்கு. இங்கே மெயினாக நம்ம பார்க்க போகிற ஃபார்முலா வந்து டிஎக்ஸ் பை எக்ஸ் இன்டகிரேட் பண்ணுறதா இருந்தால் லாக் எக்ஸ். லாக் எக்ஸ் அப்படின்னப்போ எக்ஸ் கேனாட் ஹாவ் நெகட்டிவ் வேல்யூ, அதனால் வி ஆர் புட்டிங் இந்த மாடுலஸ் வேல்யூ போகிறோம். லாக் மாட் எக்ஸ் பிளஸ் எக்ஸ் பிளஸ் கான்ஸ்டன்ட். If dx by ax plus b, then this is also log ax plus b. The coefficient of x is there. And again repeating that, coefficient of x always will come in the denominator. Therefore, dx by ax plus b, integrate pannaa log of mod ax plus b, and the coefficient of x a, denominator. This is mostly in the exercise learning. இது கொண்டு வரதுக்காக சம்டைம்ஸ் வி ஆர் கோயிங் டு டு தி டினோமினேட்டர் வந்து ஃபேக்டரைசபிளா இருந்தது அப்படின்னா அதை ஃபேக்டர் பண்ணி பார்ஷியல் ஃபிராக்ஷன் மெத்தட்ல வி ஆர் கோயிங் டு சால்வ் இட். பார்ஷியல் ஃபிராக்ஷன் லாஸ்ட் இயர் நீங்க படிச்சிருப்பீங்க, அதை கொஞ்சம் மனசுல ரெக்கார்ட் பண்ணிக்கிறீங்க. சோ நவ வி ஸ்டார்ட். அதுக்கு முன்னாடி ஐ வாண்ட் டு ஸ்ட்ரெஸ் தட் இது வந்து லீனியர் ஃபங்க்ஷனா தான் இருக்கணும். அதாவது ax plus b அப்படின்னமே அது 2x plus 3 அல்லது 3x minus 7 7 minus 2x இந்த மாதிரி இருக்கணுமே ஒழிய dx by say x square plus 3 அப்படின்னா this log of x square plus 3 அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. Because sometimes the students are making this mistake. So I want to stress upon that. dx by second degree இருந்தது அப்படின்னா லாகரதம் இல்லை. dx by x வந்து லீனியர், அதாவது x டம் மட்டும் தான் இருக்கணும் ஒழிய இட் ஷுட் நாட் பி எக்ஸ் ஸ்கொயர் ஆர் எக்ஸ் க்யூப் அப்படி இருக்கக்கூடாதுன்றத மனசில் சரியாக பதிவோம் வச்சுக்கிறீங்க. நவ வில் கோ ஃபர்தர் எக்ஸாம்பிள் 2.9. x square by 2 இந்த x ஐ கேன்சல் ஆயிடுச்சு, ரிசல்ட் 2 dx. இந்த பார்ட் வந்து dx by x, so அதனால log x plus some constant c. Very simple problem to begin with. So okay, the denominator க்கு again I'm repeating that denominator ல we must not have, அதனால இந்த கேஸ் ரொம்ப ஈஸியா இருந்தா டிவைட் பண்ணோம். x square by x அதாவது x ஆச்சு, இந்த எக்ஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு, வெறும் 2, இது 1 பை எக்ஸ் ஆச்சு. இன்டெகிரேட் பண்ணிட்டோம், அப்புறம் இதே ஃபார்முலா இதெல்லாம் ஏற்கனவே பண்ணிருக்கோம். எக்ஸ் பவர் என் இன்டெகிரேட் பண்ணோம், எக்ஸ் பவர் ஆஃப் என் பிளஸ் 1 அப்படின்னு வரும்ன்றது. இந்த 1 பை எக்ஸ் டிஎக்ஸ் டிஎக்ஸ் பை எக்ஸ் லாக் எக்ஸ் இன்னைக்கு நம்ம பத்துட்டு இருக்கோம். நாட் நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 2.10. Divided by 3x plus 5. This is on this model. 2 will be there. So you have dx divided by 3x plus 5. 3x plus 5 is the linear equation. Therefore the answer is 2 times of log 3x plus 5. The x equation 3 is the denominator. மறக்காம இன்டகிரேஷன் கான்ஸ்டன்ட்.
So dx by 3x plus 5 is a linear function. Adhanaala log of 3x plus 5 log epome mod la porrom. The 2 appdi irukku the coefficient of x 3 inga vandhachu. So that completes the 2.10. Now 2.11. X square plus 2x plus 3 divided by x plus 1. Repeating that denominator ku kudadu. So one long division neenga pola alladhu idu x plus 1 indradha square panna x square plus 2x plus 1 varum inga plus 3 irukku abindradhaala. This can be rewritten as x square plus 2x plus 1 plus 2. அப்படி இந்த ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். நான் இந்த கணக்கு ஈஸி அப்படின்றதுனால அதர்வைஸ் we have to go by long division. So this can be rewritten as x plus 1 the whole square plus 2. இங்கே தனியா x plus 1 போட்டுக்கிறோம். இங்கே தனியா இத ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிக்கிறோம். Now dx the result is now it cancel ஆயிடும். You will have x plus 1 plus 2 divided by x plus 1 dx. இதுக்கு x அப்படிங்கறது இன்டகிரேட் பண்ணோம்னா x square by 2 plus 1 into dx அதனால இன்டகிரேட் பண்ண x plus 2 dx by x plus 1 அப்படிங்கறது log of x plus 1 plus constant. So in the part motto konjam nerra vechikringa. So x square plus 2x plus 3 indradha x plus 1 the whole square form la irukku abindradhanaala inda 3 1 plus 2 la irukum. Up to this x plus 1 the whole square divided by x plus 1 and the 2 divided by x plus 1 the x plus 1 cancel aayiruche. You have x plus 1 x plus 1 integrate panna x square by 2 verum 1 indradhanaala dx irukku x inda part pottu varaikum 2 log of x plus 1. There is no partial of x. Partial of x one hai. अरे वो लोग पोटा लोग ना, पोलना लोग ना, अरे पोलना. Two times of log of x plus 1 plus c. Now 2.12. X cube plus 5x square minus 9. Divided by x plus 2. This is x plus 2 put the bag. X equal to minus 2 put on the 0 over the bar. This is plus 20. This is minus 9. Another x plus 2 is not a factor. So we go by long division method. X cube plus 5x square 0x minus 9 x square inga podrom x square is x x cube ayidum x square into 2 so 2x square so this will be 3x square plus 0x so get 3x square naala inga 3 inga x ethnave irukiraala 3x porrom 3x square plus 6x minus idu cancel aagudhu this becomes minus 6x minus 9 I want to get minus 6x adhaala inga minus 6 porren this part will be minus 6x and minus 12 result is that plus 3 so appo idu idha divide pannumna what you will be getting is x plus 2 into x square plus 3x minus 6 அது இல்லாம ரிமைனர் 3 இப்படி வரும் இது மொத்தம் பண்ணா this into this plus this கீழே x plus 2 இருக்கு அதனால இங்க x plus 2 போடு இத கேன்சல் ஆயிடுச்சு now இன்டகிரேட் பண்ணிடலாம் so this will be x cube
by 3 x square by 2 minus 6x plus 3 times of log of x plus 2 plus constant point of x இல்ல அதனால இதோட ஸ்டாப் பண்ணிட்டோம் சோ குட் क्वेश्चन இந்த டிவைட் பண்ணி பண்றோம் அப்படின ஞாபகம் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லிருந்தோம் when the denominator is there we have to eliminate it so அப்போ லாங் டிவிஷன் மெத்தட்ல பண்ணலாம் அல்லது ஃபேக்டரைஸ் பண்ண முடிஞ்சா பண்ணலாம் இங்க ஃபேக்டரைஸ் பண்ண முடியலன்னு தெரிஞ்சு போயிடுச்சு அதனால x plus 2 ஆல டிவைட் பண்றோம் டிவைட் பண்ணப்போ we are getting this quotient so this is equal to this into this plus this அப்படிங்கிறது நமக்கு ரூல்ஸ் நல்லா தெரியும் This is rewritten as x plus 2 into x square plus 3x minus 6 plus 3 divided by x plus 2. In the x plus 2 cancel, you get now x cube by 3 plus 3x square by 2 minus 6x and plus 3 times of log x. So that is over 2.12. Now we go for 2.13. The 2.13 the 2.15 வரைக்கும் we are going to use partial fraction method. அது split பண்றோம். So 2.13 ஏ இருக்கு. Question is 2.13 7x minus 1 divided by x square minus 5x plus 6. இது integrate பண்ணோம். x square minus 5x plus 6 பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் this can be factorized பண்ண முடியும் அப்படின்றது so 7x minus 1 இது வந்து x minus 3 and x minus 2 there are two factors so we write it as split பண்ணி a divided by x minus 3 plus b divided by x minus 2 பண்றோம் then take LCM so this part will become x minus 3 into x minus 2 inge a into x minus 2 inge b into x minus 3 equal to 7x minus 1 divided by equal to k the denominator same arke so you can cancel it so you have now 7x minus 1 equal to a times of plus b times of suppose you put x equal to 2 it is 0 right now appo b motte easy kandupichirala so 7 2 is 14 14 minus 1 it is 0 x 2 so we got 2 minus 3 therefore b is equal to minus 30 Next, put x is equal to 3. 3 sevens are 21 minus 1, so 20. A into 3 minus 2, so simply 1. And this is 0. Therefore, A equal to 20. Therefore, the problem is 7x minus 1 by this is equal to A by this plus B by this. So now, A into that, we got it as 20. And B up into the minus 13 so the problem reduces to this so in the part repair kapuriya irundadna I am repeating that factorize of the order irundadna you factorize it after factorizing that if there are two factors you write a by one factor plus b by another factor when you are taking LCM you will be getting a into this factor plus b into this one equal to 7x minus 1 to find out the value of b put x is equal to 2 here so that this part will vanish so sums are 14 14 minus 1 13 and this is 2 minus 3 minus 1 so minus b equal to 13 or b equal to minus 13 and to get a we have to eliminate b so put x equal to 3 here 3 sums are 21 minus 1 20 and this is 3 minus 2 1 so a equal to 20 once you get the value of a and b inga poyidala a ku badhilaga 20 potrala b ku badhilaga minus 13 potrala ipo idu vandu nama formula vandirchi linear function dx by ax plus b model so this is 20 times of
log x minus 3 minus 30 times of log x minus 2 plus c. So in the problem, because of that, the denominator is factorable. அது எலிமினேட் பண்ண முடியாமல் ஃபேக்டரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்ஷியல் ஃபிராக்ஷன் மெத்தட்ல பண்ணிருக்கோம். நவ ஐ கோ ஃபார் 2.14. எக்ஸாம்பிள் 2.14 another problem you can do only by thorough with partial fraction. இங்கே என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 3x plus 2 அவங்களே ஃபேக்டர்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எக்ஸ் மைனஸ் டூ த ஹோல் ஸ்கொயர் அண்ட் எக்ஸ் மைனஸ் த்ரீ கீழே மூணு டேர்ம் இருக்கு. எக்ஸ் மைனஸ் டூ த ஹோல் ஸ்கொயர் அண்ட் எக்ஸ் மைனஸ் த்ரீ டிகிரி த்ரீ. இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐ திங்க் பை திஸ் யுவர் தரோ வித் திஸ் டிஎக்ஸ் பை எக்ஸ் ஃபார்முலா, அதனால ரிப்பீட் பண்ணிடுறேன். இந்த பார்ட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3x plus 2 divided by x minus 2 the whole square into x minus 3 is equal to a by x minus 2 plus b by x minus 2 the whole square plus c by x minus 3. We split up in this manner. X minus 2 the whole square and or a by one term plus b by x minus 2 the whole square plus c by x minus 3. இந்த எல்சிஎம் எடுக்கிறப்போ சம்டைம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் மேக்கிங் மிஸ்டேக். எக்ஸ் மைனஸ் டூ த ஹோல் ஸ்கொயர் இன்டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ இஸ் தி எல்சிஎம் பிகாஸ் இதை விட இது ஜாஸ்தி அதனால ஹையர் டேர்ம் மிக டேக்கன். இப்போ இங்கே என்ன வரணும், ஏ இன்டூல ஒரு எக்ஸ் மைனஸ் டூ இருக்கு, மிச்சம் ரெண்டும் வரணும். எக்ஸ் மைனஸ் டூ இன்டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ இஸ் இட் ஓகே. ஏ பை எக்ஸ் மைனஸ் டூ இருக்கு, ஐ வாண்ட் டு ஹேவ் x minus 2 the whole square into x minus 3 இங்க வரணும். அதாவது ஒரு x minus 2 x minus 3 யும் போறோம். இந்த பார்ட்ல b x minus 2 the whole square இருக்கு, அதனால வெறும் x minus 3 மட்டும். அடுத்ததுல c by the x minus 3 term இருக்கு இந்த பார்ட் மட்டும். சரி இப்ப இத பாருங்க, x minus 2 the whole square இருக்குதுனால a by x minus 2 plus b by x minus 2 the whole square plus c by x minus 3 போட்டுருக்கோம். LCM is x minus 2 the whole square into x minus 3. இங்கே x minus 2 இருக்கிறதுனால மிச்சம் இருக்கிற x minus 2 x minus 3 இங்கே வந்திருக்கு. x minus 2 the whole square இங்க b ல இருக்கிறதுனால வெறும் b into x minus 3. c by x minus 3 இருக்கு, அதனால x minus 2 the whole square மட்டும் வந்து இந்த சைடு ஒன்றுமே சேஞ்ச் இல்லை. 3x plus 2 இது ஃபுல்லாக அப்படியே கேன்சல் ஆகிடும். ஸோ வாட் யூ ஹேவ் நவ் 3x plus 2 into a times of x minus 2 into x minus 3 plus b into x minus 3 plus c into x minus 2 the whole square. Suppose we put x is equal to 2. ஏன்னா இது கேன்சல் ஆகும்ன்றதுனாலையும் இதுவும் கேன்சல் ஆகிடும். 2 மைனஸ் 2 ஜீரோ, திஸ் ஆல்சோ ஜீரோ. ஸோ திஸ் பார்ட் வில் பி 2 இன்டு 3 6 பிளஸ் 2 8 ஈக்குவல் டு b இன்டு 2 மைனஸ் 3 ஸோ மைனஸ் 1. ஸோ b ஈக்குவல் டு மைனஸ் 8. புட் x இஸ் ஈக்குவல் டு 3 நவ். x இன்டு 3 பண்ணால் இந்த பார்ட் ஜீரோ ஆகிடும், இதுவும் ஜீரோ ஆகிடும். So, 3 into 3, 9 plus 2, 11. This term becoming 0 and this is also 0. இங்க மட்டும் தான் வரும். X க்கு 3 சொல்லியிருக்கோம், 3 minus 2, 1. So, 1 square is also 1. So, C. So, C equal to 11. அடுத்ததாக, A value நம்ம கண்டுபிடிக்கும். 2 and 3 இங்க factor இருந்தது, அது ரெண்டுமே யூஸ் பண்ணிட்டோம். So, இப்போ நம்ம x ஈக்குவல் டு ரெண்டு விதமாக பண்ணா நீங்க ஒன்று போட்டு x ஈக்குவல் டு 0 வச்சுட்டு பண்ணலாம், அல்லது யூ கேன் கோ ஃபார் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x ஸ்கொயர் கம்பேரிங். ஐ எம் கோயிங் வித் தி செகண்ட் மெத்தட், கம்பேரிங் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x ஸ்கொயர்.
So once you got the values of A, B, C, now you can go for the problem. The problem is now A by that, A to the minus 11. B, B is minus 8. C by x minus 3 dx. Now, either of the now minus 11 times of dx by x minus 2 log of x minus 2 in the part more padena, so plus 11 times of log of x minus 3 idhukku or step pannittu adukaprama I will do that and integral sign potrugen x minus 2 the whole square, so it becomes now x minus 2 power minus 2 dx. Now this becomes 11 times of log modula plus 4 and the minus 11 times of minus 8 x minus 2 power minus 2 exponent formula minus 2 plus 1 I know. Minus 2 plus 1, minus 1, inke minus 1 avo plus c. Now this reduce pandu pa enough of it. It got the step na inge edirke. Eleven times of log 11, 11 common arthu, 11 will arthu. Log x minus 3 divided by x minus 2 into minus around plus 8 divided by x minus 2 plus c. இந்த பார்ட் பாருங்க நம்ம இங்க 11 காமன் எடுத்தனால log a minus log b ஆகும் log a minus log b இந்தது log of a by b so log of a by b இந்தனால x minus 3 divided by x minus 2 இந்த பார்ட் வந்து பிளஸ் ஆயிடுச்சு இது மைனஸ் 1 ன்றது I have put it as x minus 2 plus c. So next problem 11 times of log x minus 3 plus this. இதுல இதுவரைக்கும் உங்களுக்கு புக் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. So you must bring it 11, 11 அப்படி இருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு காமனா இருக்குன்றதால 11 வெளில எடுத்துட்டு log x minus 3 minus log x minus 2. Remember log a minus log b equal to log of a by b. So அது யூஸ் பண்ணிக்கோ. Now the last example, 2.15. Three x square plus 6x plus 1 divided by x plus 3 and x square plus 1 integration of this. Again, this we have to go only by partial fraction. So the problem is, really written 3x square plus 6x plus 1 divided by x plus 3, and this is x square plus 1. In one term, I mean, a by d factor, so a by x plus 3 photo. The x square plus 1, the x square plus 1 I cannot factorize, x square minus 1 I cannot factorize. X square plus 1 factorize panna mudiyadhu, but it is second degree, so you have to write bx plus c divided by x square plus 1. X square plus 1, it is not factorizable, second degree, adhanaala bx plus c by this. Now taking LCM, in the part of the change, 3x square plus 6x plus 1. இதில் ஒன்றுமே சேஞ்ச் இல்லை
இதெல்லாம் நம்ம எல்சிஎம் எடுத்துட்டோம் அப்படின்னா திஸ் வுட் பி எக்ஸ் பிளஸ் த்ரீ இன்டூ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன். ஸோ இங்கே ஏ இன்டூ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன் ஆகும். இந்த பார்ட்டில் பிஎக்ஸ் பிளஸ் சி இன்டூ எக்ஸ் பிளஸ் த்ரீ இட் வில் கம் லைக் தட். இப்போ இது டினாமினேட்டர் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டால் யூ ஹேவ் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் சிக்ஸ் எக்ஸ் பிளஸ் ஒன் இக்குவல் டு திஸ் இருக்கும். இங்கே எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கிறதுனால லெட் அஸ் ரைட் புட் எக்ஸ் இக்குவல் டு மைனஸ் த்ரீ. அப்போ என்னவும் பிளஸ் த்ரீ எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்குது, மைனஸ் த்ரீ போட்டிருக்கோம். இந்த இடத்துல சப்ஸ்டிட்யூட் பண்ணிருக்கோம் மைனஸ் த்ரீ இன்டு மைனஸ் த்ரீ பிளஸ் நைன், நைன் இன்டு த்ரீ மைனஸ் த்ரீ இன்டு சிக்ஸ் பிளஸ் ஒன். மைனஸ் த்ரீ இங்கே சப்ஸ்டிட்யூட் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் த்ரீ இன்டு ஸ்கொயர் ஆன நைன் பிளஸ் ஒன், இங்கே மைனஸ் த்ரீ பொறுத்து இது ஜீரோ ஆகிடும். த ஹோல் திங் பிகம்ஸ் ஜீரோ. ஸோ வாட் யூ வில் கெட் நவ் டுவெண்ட்டி செவன் பிளஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட் மைனஸ் எயிட்டீன் ஈக்குவல் டு டென் ஏ. இது டென். ஸோ டென் ஈக்குவல் டு டென் ஏ ஆல்வேஸ் ஏ ஈக்குவல் டு ஒன். ஸோ திஸ் பார்ட் வில் பி ஒன் பை எக்ஸ் பிளஸ் த்ரீ ஏக்கு பதிலாக வந்துருக்கும். நோ ஐ ஹேவ் டு ஃபைண்ட் அவுட் பி அண்ட் சி. அந்த ஃபேக்டரைசேஷன் மெத்தட் அந்த புட்டிங் எக்ஸிக்யூட் சம்திங் அது யூஸ் ஆகாது. இப்போ நான் போன கணக்கில் ட்ரை பண்ணேன் அது போல. ஐ ஆம் ட்ரை நவ் கம்பேரிங் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர். இந்த பக்கம் எல்எச்எஸ்ல த்ரீ இருக்கு, எந்த சைடு எடுத்தோம்னா ஏ இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னால ஏ. பிஎக்ஸ் அண்ட் எக்ஸ் இருக்கப்போ பிஎக்ஸ் ஸ்கொயர் வரும், கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் வந்து பி. ஸோ ஏ பிளஸ் பி ஈக்குவல் டு த்ரீ வரும். ஏ வரையும் நம்ம ஒன்றுன்னு சொல்லிட்டோம். அப்போ ஒன்று இந்த நாள் ஒன்று அங்கே போயிருக்கோம், பி வில் பி ஈக்குவல் டு டூ நாள். ஸோ கம்பேரிங் த கொஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் இந்த த்ரீ எக்ஸ் ஸ்கொயர். ஸோ த்ரீ போட்டிருக்கோம் இங்கே, இதில் ஏ வரும். பிஎக்ஸ் அண்ட் எக்ஸ் பண்ணுறப்போ நமக்கு பிஎக்ஸ் ஸ்கொயர் வரும், வேற எங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் டம் வராது. ஏ பிளஸ் பி ஈக்குவல் டு பி, ஏ ஈக்குவல் டு ஒன் அதனால பி ஈக்குவல் டு டூ நாள். ஸோ திஸ் வில் பி 2x. நம்ம இன்னும் சி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. சி கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் பண்ணலாம் அப்படின்றப்போ இதே மெத்தடே ட்ரை பண்ணலாம். கம்பேரிங் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் அல்லது கம்பேரிங் கான்ஸ்டன்ட் டேர்ம்ஸ் எடுத்துக்கலாம், ஈஸியாக முடியும். கம்பேரிங் கான்ஸ்டன்ட் டேர்ம்ஸ் ஆன் போத் சைட்ஸ். இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து ஒன், இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம்ன்றது ஏ இன்டூ ஒன்ல ஏ மட்டும் இருக்கும். இந்த பார்ட் பண்ணால் பிஎக்ஸ் என்றது எக்ஸ் ஸ்கொயர் ஆகும், பிஎக்ஸ் என்றது த்ரீ பிஎக்ஸ் ஆகும். இதில் சி இன்ட்டு எக்ஸ் சி எக்ஸ் ஆகும், இந்த சி இன்ட்டு த்ரீ த்ரீ சி, இது மட்டும்தான் கான்ஸ்டன்ட். ஏ வேல்யூ ஒன்றுன்னு சொல்லியிருக்கோம், இந்த ஒன்று இங்கே போயிடும். ஸோ சிம்பிளி சி ஈக்குவல் டு ஜீரோன்னு ரிசல்ட் இஸ் நவ் பிஎக்ஸ் பிளஸ் சி இல்லை, பிக்கு பதிலாக டூ போட்டோம், எக்ஸ் பதிலாக போட்டாச்சு, சி வந்து ஜீரோன்றதுனால டூ எக்ஸ் பை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன் டிஎக்ஸ். ரொம்ப அழகாக இங்கே வந்திருக்கு. நவ் இன்டகிரேட் திஸ். ஸோ த ப்ராப்ளம் இஸ் நவ் ரிடியூசஸ் டு திஸ் டிஎக்ஸ் பை எக்ஸ் பிளஸ் த்ரீ லாக் ஆஃப் இந்த பார்ட் முடிச்சிருப்பீங்க இல்லையா. ஸோ இது எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். யூ ஹாவ் நவ் டூ எக்ஸ் டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன், இது என்ன கேட்கும் உங்களுக்கு. இன்னொரு ஃபார்முல எஃப் டேஷ் எக்ஸ் கீழே வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஆ இருந்து இங்கே எஃப் டேஷ் எக்ஸ் ஆ இருந்தது அப்படின்னா த ஆன்சர் இஸ் லாக் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ். டினோமினேட்டர் இருக்கிறதையே டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நியூமினேட்டர் இருக்கிறது வரணும். இங்கே பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன் இது டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் வரும் டூ எக்ஸ், டூ எக்ஸ் டிஎக்ஸ் வந்தாச்சு. அப்போது இது இந்த மாடலில் வந்திருக்கிறதுனால த ஆன்சர் ஃபார் திஸ் ப்ராப்ளம் இஸ் லாக் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன். இன் கேஸ் இது மறந்துட்டீங்க அப்படின்னா பின்னாடி நம்ம சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் அப்படின்னு சொல்ல போகிறோம். த சப்ஸ்டிடியூஷன் மெத்தட்ன்றது என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி டூ எக்ஸ் இருக்குது,
இங்கே x square plus 1 இருக்கு புட் x square plus 1 அது சே t னு வச்சுக்கலாம் நீங்க எதை வைக்கிறீங்களோ அது டிஃபரன்ஷியேட் பண்ணணும் 2x dx அப்படின்றது dt ஆகிடும் 2x dx இங்க இருக்கு ஸோ த ப்ராப்ளம் dt ஆகும் இதுக்கு பதிலாக t ஆகிடும் dx x by x மாதிரி dt by t so the answer is log t t க்கு பதிலாக x square plus 1 போடுறோம் so இதே ஆன்சர் so you can remember this as formula பட் அதுக்காக கண்ணை மூடி போட்டுறாதீங்க இது டிஃபரன்ஷியேட் பண்ணால் இது வரணும் அது வர்றதான்னு பார்த்துட்டு தென் யூ கேன் சே தட் லாக் ஆஃப் திஸ் ஸோ த ஆன்சர் ஃபார் திஸ் ப்ராப்ளம் இஸ் லாக் ஆஃப் எக்ஸ்கா பிளஸ் ஒன் பிளஸ் சி இதோடு விடலாம் அல்லது லாக் ஏ பிளஸ் லாக் பி இருக்கிறதுனால லாக் காமனாக எடுத்துட்டு இது ரெண்டையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி காட்டலாம் இந்த மாதிரி காட்டுறது ப்ரிஃபரபிள் ஸோ ஆல் தி எக்ஸாம்பிள்ஸ் வி ஹவ் கிளியர் ஐ ஹோப் யூ ஹவ் அண்டர்ஸ்டுட் த மெத்தட்ஸ் அண்ட் பார்ஷியல் ஃப்ராக்ஷன் எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதையும் நீங்கள் பார்த்துருப்பேன் சரியாக புரிஞ்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் எக்ஸசைஸ் வில் டேக் இட் இன் தி நெக்ஸ்ட் வீடியோ.